ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் அர்பன் ஸ்கொயர் தான் வந்திருக்கோம். கத்திப்பாரா பிரிட்ஜ் கிட்ட. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அது எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே இருந்த குர்த்தீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கே இருந்து இந்த ஆன்டிக் ஜுவல்லரிஸ், அதுக்கப்புறம் இந்த ஆன்டிக் பீசஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு நம்ம மெயினாக வந்து வர்றதே சாப்பிட்றதுக்காக தான். ஸோ நாங்கள் வந்து அங்கே சாப்பிட்றதுக்காக பீட்சா ஹட் போயிட்டு இந்த ஆஃபரில் இருந்த இந்த 2 பீட்சாவை வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். சிக்கன் சாசேஜ் அண்ட் செஷ்வான் சிக்கன். பில் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. இந்த செஷ்வான் சிக்கன் மீட் பால் வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே நவீலனுக்கு வந்து அந்த அதில் இருந்த கார்ன்லாம் எடுத்து கொடுத்துருந்தேன். அதை அவன் சாப்பிட்டான். அதுக்கப்புறமா மொஜிட்டோ குடிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். மொஜிட்டோ போயிட்டு ஒரு லெமன் மின்ட் மொஜிட்டோ தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து 119 ருபீஸ் சொன்னாங்க. எனக்கு இப்போ வந்து அவ்வளோவா வந்து ரேட் வைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு கேம்ஸும் இருந்தது. உங்கள் குழந்தைய எங்கேஜ்டாக வச்சுக்கணுன்னா இங்கே கூட்டிகிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.